ஹாய் எவ்ரிஒன், இது பார்த்திங்கன்னா சாம்சங் டாப் லோடு வாஷிங் மிஷின். அது லெவல் பட்டன் ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எலி வந்து கடிச்சிட்டு இருக்குது ஓகேங்களா. எலி கடிச்சிட்டு இருக்கனால நம்மளுக்கு ஃபுல்லாகவே பிசிபி ஆன் ஆகலை ஓகேங்களா. அப்போ எந்த போர்டு தான் ரெடி பண்ணிட்டு ஆன் ஆகுது இல்லையான்னு நம்ம பார்க்க போகிறோம் ஓகேங்களா. இதை பார்த்திங்கன்னா அதாவது பவர் போர்டுக்கும் கண்ட்ரோல் போர்டுக்கு இருக்கிற ஜாக்கும் ஃபுல்லாக கழிச்சிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற கெப்பாசிட்டர் எல்லாமே கழிச்சிட்டு நான் ஃபுல்லாக கழட்டிட்டு இருக்கேன். அதனோடய வேல்யூ கூட தெரியல ஓகேங்களா. இங்கே இண்டக்டன்ஸு இது மாதிரி ஒரு டசன் ஆஃப் காம்பனண்ட் ஃபுல்லாமே கழிச்சிட்டு இருக்குது. இப்போ எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு ஆன் ஆகுது இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா பேக் சைடு ஃபுல்லாமே நான் கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ரீஒர்க் பார்த்தாச்சு. ரீஒர்க் பார்த்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பவருக்கும் கண்ட்ரோல் போர்டுக்கு இருக்கிற கனெக்ஷன் எல்லாமே கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கெப்பாசிட்டரு, இண்டக்டரு எல்லாமே நம்ம போட்டுருக்கோம் ஓகேங்க. இப்போ போட்டு போர்டு ஆன் ஆகுது இல்லைன்னு செக் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே சால்ட்ரிங்கும் முடிஞ்சுது, எல்லாமே மோல்டு பண்ணியிருக்கேன், எல்லாமே சீல் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மைன் பவர் கார்டு ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிட்டு ஆன் பட்டன் கொடுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா இப்போ பக்காவாக ரெடி ஆகிடுச்சு போர்டு. பட்டன் எல்லாமே ஃபுல்லாக ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். அதனால் போர்டு தான் நம்ம சேஞ்ச் பண்ணோம்னு இது இல்லை. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.